உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழகத்தில் ஏற்கனவே 2 புயல்கள் வந்து போயிடுச்சு. அதுல ஒரு புயல் வந்து புரேவி புயல் இன்னும் போகாம ஒரே இடத்துல குத்த வச்சு உட்கார்ந்துருக்குன்னு சொல்றாங்க. இந்த நிலையில 3வது புயல் உருவாயிருக்கு. அடுத்த புயல் வந்து அதுக்கு பேர் வந்து துகேட்டின்னு பேர் வச்சிருக்காங்க. அரபிக்கடல் மேலடுக்கு சுழற்சியில உருவாகி இருக்கிற இந்த துகேட்டி புயல் என்ன செய்யும், அதோடைய நிலை என்னங்கிறத கூடிய விரைவில் வந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பாங்க. இந்த நிலையில மன்னாரில் 48 மணி நேரம் குத்த வச்சு உட்கார்ந்து இருக்கிற புரேவிக்கு என்ன காரணம்னு சொல்லி வெதர்மேன் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு பிரதீப் ஜான். புரேவி காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகும் எந்த இடத்திலும் நகராமல் மன்னார் வளைகுடாவிலேயே காணப்படுவது ஏன் என்பது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நிவர் புயலுக்கு பிறகு ஒரே வாரத்தில் வங்கக்கடலில் புரேவி புயல் உருவானது. இது இலங்கையின் திருகோணமலை பருத்தித்துறை அருகே கடந்த சில தினங்களுக்கு முன் கரையை கடந்தது. இந்த நிலையில் இது மெல்ல மன்னார் வளைகுடா பகுதிக்குள் நகர்ந்து அங்கு ஒரு நாள் தங்கும் என்றும் பின்னர் அது குமரி பாம்பன் இடையே கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த புரேவி கடந்த வியாழக்கிழமை மாலை 5:30 மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. எனினும் காற்று குறைவாக வீசும் என்றும் மழை பொழிவு இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதன்படி தென் தமிழகத்தில் நல்ல மழையை கொடுத்தது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி பின்னர் நேற்றைய தினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. ஒரு காற்றழுத்தம் தொடர்ந்து 48 மணி நேரம் நகராமல் குத்த வச்சு ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்பது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, காற்றழுத்தம் இரு உயர் அழுத்த பகுதிகளுக்கு இடையே சிக்கிக் கொண்டது. அதனால் இரு பகுதிகளிலும் நகர்வதற்கு கிரிப் இல்லாத நிலையில் உள்ளது. இதனால் தான் இந்த புரேவி புயல் ஒரே இடத்தில் தங்கியுள்ளது. ஆனால் இன்றைய தினம் அது கிழக்கு பகுதி காற்றால் நகர்த்தப்படும். 48 மணி நேரமாக ஒரு புயல் ஒரே இடத்தில் இருப்பதை என் அனுபவத்தில் நான் இப்போதுதான் சந்திக்கிறேன் என்று சொல்லி பிரதீப் ஜான் சொல்றாரு. பொதுவாக தென்மேற்கு பருவமழை சீசனின் போது குஜராத்தில் தான் இது போன்ற நிலை ஏற்படும். ஆனால் வடகிழக்கு பருவமழையின் இதுதான் முதல் முறையாக பார்க்கிறோம். புரேவியின் இறுதி நிலை இதுதான். இன்று மதியம் வலு விழுந்து நகர்ந்துவிடும் என்று பிரதீப் ஜான் சொல்றாரு. இதனால் ஏற்படும் ஒருவித இழப்பு திறனாலோ அல்லது டிசம்பர் காற்றாலோ வரும் டிசம்பர் 8ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடரும். அதன் பிறகு மழை படிப்படியாக குறையும். பின்னர் 9 அல்லது 10 நாட்கள் மழை இருக்காது என தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு ஆறுதலான செய்தி, டிசம்பர் 10 தேதிக்கு பிறகு மழை இருக்காது அப்படிங்கிற செய்தி ஒரு ஆறுதலானது. அதே சமயம் அரபிக்கடல் மேலடுக்கு சுழற்சியில் உருவாகி இருக்கிற இந்த துகேட்டி புயலுடைய நிலை என்னங்கிறது ஒரு அதிர்ச்சியான விஷயமாக இருக்கு. அது பற்றிய நிலையை தமிழ்நாடு வானிலை ஆய்வு மையம் வெகு விரைவில் அறிவிப்பாங்க. எல்லா விதமான இந்த இயற்கை பேரிடர்களுக்கு நாம் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம். அவ்வப்போது ஆய்வு செய்து அரசாங்கமும் பேரிடர் மேலாண்மையும் சொல்லக்கூடிய அறிவுரைகளுக்கு ஏற்ப நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்து இவைகளை எதிர்கொள்ள வேணுங்கிற நல்ல தகவலை தான் இந்த உள்ளத்து உள்ளபடி சேனல் மூலியமா சொல்றோம். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.